திடீர்னு 2-3 மந்த்தாக வெயிட் அதிகமாக ஏறிட்டே இருக்கா, பால்பட்டேஷன் படபடப்பு இருக்கா, இல்லை அன்வான்டாக ஹேர் ஃபால் ஆகுதுங்களா, நல்லா தான் ஃப்ரூட்ஸ் சாப்பிட்றேன், வெஜிடபிள்ஸ் சாப்பிட்றேன், அப்படி இருந்தாலும் மலச்சிக்கல் கான்ஸ்டிபேஷன் இருக்கா, இர்ரெகுலர் மென்சுரேஷன் ஆகிடுச்சா, பிசிஓடின்னு இருக்க டாக்டர் சொல்லியிருக்காங்களா? ஸோ டோன்ட் வரி, மேபி இது தைராய்டாக இருக்கவும் சான்ஸ் இருக்குது. ப்ராசஸ்ன்னு பார்த்தீங்கன்னா 2 விஷயம் இருக்குது. ஒன்று ஐப்போ, ஒன்று ஹைப்பர், 2 தைராய்டு இருக்குது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஐப்போ அதிகமாக இருக்குது. மேல் ஆகட்டும் ஃபீமேல் ஆகட்டும் ஐப்போ தைராய்டிசம் அதிகமாக இருக்குது. அதுக்கான ரீசன் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் திங் மன அழுத்தம், டிஎஸ்ஹெச் அதிகமாக செக்ரெட் ஆகிறதுனால இந்த பிரச்சனை இருக்குதுன்னு சொல்லி இன்றைக்கி நிறைய அந்த மாதிரி தான் இருக்குது. ஆனால் அதுக்கும் மேலே பார்த்தீங்கன்னா நியூட்ரிஷன்ஸ் டிஃபிஷியன்சி லைக் ஜிங்க், அயோடின் இதெல்லாம் டிஃபிஷியன்சி இருந்தாலும் கூட இந்த ஹைப்போதைராய்டிசம் வரும். நம்பர் 1. நம்பர் 2 பார்த்தீங்கன்னா லேக் ஆஃப் ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டீஸ், லேக் ஆஃப் மென்டல் ஆக்டிவிட்டீஸ். ஹெல்த்தியான ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டீஸ், ஹெல்த்தியான மென்டல் ஆக்டிவிட்டிஸ் இல்லைனாலும் இந்த ஹார்மோன் இம்பேலன்ஸ் வரும். நம்மளுடைய நேச்சுரோபதி யோகா ட்ரீட்மெண்ட்ஸில் ரிவர்ஸ் பண்ண முடியும். இட் மீன்ஸ் நம்ம லைஃப் ஸ்டைல் சேஞ்சஸ் கொண்டு வரும்போது இது கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுக்கு டே பை டேவாக இது ரிவர்ஸ் ஆகும். ஸோ இந்த தைராய்டு ஹைப்போதைராய்டிசம் நம்ம ரைட்டாக ட்ரீட்மெண்ட் பண்ணலைன்னா நிறைய காம்ப்ளிகேஷன்ஸ் எல்லாம் வர வாய்ப்பு இருக்குது. அதுக்கான ரைட்டான லைஃப் ஸ்டைல் சேஞ்சஸ் கொண்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக இதை ரிவர்ஸ் பண்ண முடியும். சப்போஸ் உங்களுக்கு ஹைப்போதைராய்டிசம் ப்ராப்ளம் இருந்தாலோ, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு யாருக்காவது இருந்தாலோ நீங்கள் நம்ம ஹாஸ்பிட்டல் ரெஃபர் பண்ணலாம். ஏன்னா இங்கே மெடிசனே இல்லாத நம்ம ரிவர்ஸ் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். தைராய்டு பல வருஷமாக ப்ராப்ளம் இருக்கவங்க ரிவர்ஸ் பண்ணிட்டோம். மேலும் விவரங்களுக்கு ஸ்க்ரீனில் இருக்க நம்பரை கான்டெக்ட் பண்ணுங்கள். ஸ்டில் தென் பி ஹியூமன். தேங்க்யூ.